வெல்கம் பேக் டு போனிக் நேச்சர் சேனல். நம்ம இப்போ ஃபஸ்ட் வீடியோவில் பேனியன் ட்ரீ போன்சாயா எப்படின்றத நீங்கள் பார்த்தீங்க. நிறைய வியூவர்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கோகனட் ட்ரீயை எப்படி போன்சாயை மாற்ற போகிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான டூல்ஸ் இங்கே இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க என்னென்னலாம் நான் பயன்படுத்த போகிறேன்றதை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 months போன்சாய்க்காக வளர்க்கப்பட்ட ஒரு கோகனட் ட்ரீ. இதை எப்படி நான் பண்ண போகிறேன்றதை நீங்கள் பாருங்கள். இப்போ சின்ன ஜாடியில் அதை வளர்த்து நம்ம போன்சாயை மாற்றி நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி அழகாக வளர்க்க போகிறத நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது வந்து நம்ம ஃபுல்லாக நம்ம இந்த கவரை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு போன்சாய் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த கவர் வந்து ஃபுல்லாக நம்ம பிரித்து எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் சாயில்ஸ் இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் மைன்யூட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். ஏன்னா அந்த ரூட்ஸ் எல்லாமே அடிபட்டுறாமல் நம்ம பார்க்கணும். அதுக்காக என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் உள்ள அந்த சாயில்ஸ்லாம் எப்படி எடுக்குன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. இந்த ரூட்ஸ் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நம்ம எதுவும் டேமேஜ் இல்லாமல் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த ரூட்ஸை தான் நம்ம வச்சு அப்படியே நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த தொட்டியில் வைக்கணும் நம்ம. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக எடுக்கணும். நம்ம எதுவும் இந்த ரூட்ஸுக்கெலாம் டேமேஜ் வராதபடி நம்ம பார்த்துக்கிறணும். அதுக்கான சின்ன சின்ன டூல்ஸ்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அருமையாக வளர்ந்துருக்கு. இது மாதிரி நீங்கள் நினச்சலாம் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணலாம். ரூட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து இதில் மேலே இருக்கிற இந்த மட்டையை நம்ம என்ன செய்ய போகிறோம், ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற தேங்காய் மட்டும் வச்சு அப்படியே போன்சாய் எப்படி ஆக்கணுன்றதை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ஃபஸ்ட் ஸ்டெப்பு கொஞ்சம் நம்ம அடுத்தடுத்த லெவலில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபைனலாக எப்படி வருதுன்னு பாருங்கள்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தென்னை மரங்களில் இந்த ரூட்ஸ்லாம் நம்ம பார்க்குறதே அரிதாக இருக்கும். ரெண்டாவது பெரும்பாலான மரங்கள் நம்ம வந்து மண்ணில் வச்சிடும். அது வளர்ந்த பிறகு கீழே என்ன அந்த பொசிஷன் எப்படி இருக்கும்னு நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம பார்த்ததே கிடையாது. இந்த ரூட்ஸ்லாம் பாருங்கள் எப்படி உள்ளே இறங்கிருக்கு பாருங்கள். இந்த ரூட்ஸ்லாம் பாருங்கள். இந்த வாட்டையும் நம்ம என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணணும். அதை பண்ணும்போது நம்ம கொஞ்சம் ரொம்ப பொறுமையாக பண்ணணும். இந்த ரூட்ஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக எடுங்க. ஏன்னா ரூட்ஸ் வந்து வந்துடும். ரூட்ஸ் வந்துச்சுன்னா செடி வளராது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் இந்த இடத்துல. ஏன்னா இது நிறைய ரூட்ஸ் வந்துருக்கு, நான் இவ்வளோ ரூட்ஸ் வரும்னு எதிர்பார்க்கல. அதனால் ஒவ்வொரு ரூட்ஸும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதில் எது மெயின் ரூட்ஸ் நமக்கு தெரியாது, எல்லாமே முக்கியமான ரூட்ஸாக இருக்கிறதுனால எந்த ரூட்ஸும் வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது. அதை நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரூட்ஸ் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அது மரத்தினுடைய வளர்ச்சி என்ன செய்யும், குறைச்சிரும். ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதிலெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். முதல்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்ய முடியும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், அது சரியான முறைகளில் பண்ணாதனால அது ஃபெயில் ஆகிடுச்சு. இந்த மரம் நான் வந்து எந்த மரத்துலேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்க இதோடைய தாய் வித்து இதை வந்து நான் எடுத்தது. 2 நத்து இதில் இருந்தது, அதைத்தான் நான் முளைக்க வச்சேன். எதுக்காக இப்படி நம்ம இந்த மாதிரி கிராஸாக வெட்டி முளைக்க வைக்கிறோன்னா, வளர்ச்சியை நம்ம கொஞ்சம் குறைக்கிறதுக்காக தான் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். ரொம்ப பொறுமையாக எடுக்கணும். இந்த ஃபைனலில் 50% முடிச்சிருக்கோம். இன்னொரு 50% கொஞ்சம் கிரிட்டிக்கலான கேஸில் இருக்குது. ஏன்னா இந்த ரூட்ஸ் வந்தும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரெண்டுக்கு இடையில இந்த லேயர் போகிறதுனால அதை ரொம்ப கவனமாக தான் மனுஷனும் எடுக்க வேண்டியுள்ளது.
இப்போ நம்ம இந்த போனிக் நேச்சரில் கோகோனட்டை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து எப்படி இன்னும் அழகாக இந்த கோகோனட் ட்ரீயை ஒரு பாட்டில் மாற்றி அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுறோன்றதை அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட்லாம் நீங்கள் வந்து கேளுங்க. கீப் வாட்சிங் போனிக் நேச்சர்.